ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிட்ஸுவோட பை கலர்ஸ் பார்க்க போகிறோம். பை கலர்ஸ்னால் 2 கலர் சேர்ந்து வர காம்பினேஷன். இதில் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஒயிட்டோட லிவர் கலர் வரும், ஒயிட்டில் பிளாக், ஒயிட்டில் கோல்டு, ஒயிட்டில் க்ரே, ஒயிட்டில் ரெட் ஆர் பர்கண்டி கலர்ஸ் வரும். இதில் ரேர் கலர்ஸுங்கிறது லாவெண்டர். அந்த லாவெண்டரில் எப்போவுமே பை கலர்ஸ் வர்றதில்லை. வேர்ல்ட்லேயே ரேரஸ்ட்டு கலர் சிட்ஸுன்னு பார்த்தீங்கன்னா லாவெண்டர். ரொம்ப ரொம்ப குறைவான எண்ணிக்கையில் இருக்கும். அதே சமயம் பார்த்திங்கன்னா அதுக்கு டிமாண்டும் அதோட ப்ரைஸ் வேல்யூவும் ஜாஸ்தி இருக்கும். தேங்க்யூ.